கவிதையின் உச்சம் கவிப்பேரரசு வைரமுத்து தன்னுடைய அம்மாவை நினைச்சு எழுதின இந்த ஒரு கவிதை. ஆயிரம்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே உம்பெருமை ஒத்த வரி சொல்லலையே, காத்தெல்லாம் மகன் பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து ஊரெல்லாம் மகன் பேச்சு ஊங்கீர்த்தி எழுதலையே, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ, பொன்னையா தேவர் பத்த பொன்னே குலமகளே என்னை புறந்தல்ல இடுப்பு வழி பொறுத்தவளே, வைரமுத்து பொறப்பானு வயிற்றில் நீ சுமந்ததில்லை, வைரமுத்து பொறப்பானு வயிற்றில் நீ சுமந்ததில்லை, வயிற்றில் நீ சுமந்த ஒன்று வைரமுத்து ஆகிடுச்சு, கண்ணுக்கு அது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில் என்னன்னு நினச்சிருப்பேன், கண்ணுக்கு அது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில் என்னன்னு நினச்சிருப்பேன், கத்தி எடுப்பவனும் களவாட பிறந்தவனும் தரணியால் வந்திருக்கும் தாசில்தார் வந்தானும் இந்த விவரங்க ஏதுன்னு தெரியாமல் நெஞ்சுட்டி வளர்த்த உன்னை நினச்சா அழுக வரும், கதகதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே, தொண்டையில் அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில் இன்னும் மசமசன்னு நிற்குதம்மா, கொத்தமல்லி வறுத்து வச்சு குறுமிளகா 2 வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ அம்மி கொடகொடன்னு வழிக்கையில் அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணக்கும், தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய் வடியும் கருவாடு தேனொழுகும், கோழி குழம்பு மேலே குட்டி குட்டியாக மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சில் ஊறும், வறுமையில் நாமப்பட்ட வழிதாங்க மாட்டாமல் பேனா எடுத்தேன் பிரபஞ்சம் பிச்சரிஞ்சேன், பாசமுள்ள வேலையிலே காசு பணம் கூடலையே காசு வந்த வேலையிலே பாசம் வந்து சேரலையே, கல்யாணம் நான் பண்ணி கதியத்து நிற்கையில் பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்து எழுதி போன பின்னே 5-6 வருஷம் உன் ஆசமுகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே பெத்த மனம் கல்லாச்சே, படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசி வர நம்பலையே, பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தமாகிடுச்சு, வைகையில் ஊர் முழுக வள்ளூரும் சேர்ந்தழுக கைப்பிடியாக கூட்டு வந்து கரை சேர்த்து விட்டவளே, எனக்கொன்று ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, எனக்கொன்று ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, உனக்கொன்று ஆனதுன்னா எனக்கு வேறு தாய் இருக்கா. என்ன இந்த மாதிரி ஒரு கவிதைகள் படிக்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலப்போக்கில் எல்லாமே மாறி போயிடுது. நேற்று நடந்து போனோம், இன்றைக்கி விமானத்தில் போகிற வரையில் டெக்னாலஜி எல்லாமே மாறி வந்துடுது. ஆனால் இன்னமும் மாறாமல் இருக்கிறது அம்மாவுடைய அன்பும் தமிழினுடைய தனித்தன்மையும் தான். ஒரு தாய்க்கு எழுதிய இந்த கவிதை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாய்க்கும் பொருந்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த கவிதையில் உங்களுக்கு எந்த வரிகள் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.